நிரந்தரமானது இயற்கையும் இயற்கையின் நிகழ்வுகளும் மட்டுமே. வானத்தில் திருவிழாவாக ஜொலிக்கிறது நட்சத்திரம். நான் விடும் மூச்சுக்காற்றில்தான் நீ வாழ்கிறாய். என்னை வெட்டுவது உன்னை நீயே அழிப்பதற்கு சமம். ஏழை பணக்காரன் என்ற பாரபட்சம் இல்லாமல் கொடுப்பது இயற்கை மட்டுமே. நாம் அழைத்தால் மழை வராது, ஆனால் மரம் அழைத்தால் மழை நிச்சயமாக வரும். இயற்கை இறைவனின் பரிசு. உருவாக்கிவிட்டு அளித்தால் நியாயம், அளிப்பதை மட்டுமே வேலையாக கொண்டால் அது பாவம், அடுத்த தலைமுறைக்கு செய்யும் துரோகம். நீ இயற்கையை அழிப்பது சரிதான் என்றால் உன்னை இயற்கை அழிப்பதும் சரிதானே. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. நல்லது செய்தால் நல்லதே நடக்கும். இயற்கையும் அப்படித்தான். இயற்கையை மதிப்போம்.